டே 25 செவ்வாய்க்கிழமை பிக் பாஸ் 8ல் நடந்த நிகழ்வு அப்படின்னு பார்க்கும்போது முத்துக்குமரனுடைய கேப்டன்ஷிப்பில் 2வது நாள் நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. இதில் சூப்பரான ஒரு டாஸ்க் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிக் பாஸால் கொடுக்கப்பட்டது. இருக்கக்கூடிய எல்லாருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் டீம் பாய்ஸ் டீமில் அவங்களுக்கு ஆப்போசிட்டான நபர்களோட என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கேரக்டர் ரோலை வந்து எடுத்து ஆக்ட் பண்ணணும் அப்படின்னு என்ன சொல்லியிருந்தாங்க, பிக் பாஸ் சொல்லியிருந்தாங்க. இதில் ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களே யாரை ஆக்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த லிஸ்ட்டோடு வந்திருந்தது. படுபயங்கரமாக எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சியாகவே இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பார்த்தீங்க அப்படின்னா சவுண்டுக்கு போய் சுனிதா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு, அதுக்கப்புறம் பவித்ராவுக்கு வந்து தர்ஷிகாவுக்கு வந்துட்டு பவித்ரா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதாவா. ஸோ இந்த 2 பேரும் செம்ம சூப்பராக நேற்று டேயை கொண்டு போனாங்க அப்படின்னே சொல்ல முடியும். எப்பயும் போல் அந்த வீக்லி டாஸ்க்கு அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அந்த வீக்லி டாஸ்கில் ஒரு கயர் மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. கலராக பால்லாம் வச்சுருக்கிறாங்க. அவங்க ஆண்கள் டீம் பெண்கள் டீம் அப்படின்னு சொல்லிட்டு கலரை சூஸ் பண்ணிவிட்டு அவங்கவுங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலரை தூக்கி அந்த பேஸ்கெட்டுக்குள்ளே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் போல் இந்த 2-3 வீக்காகவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் வந்துட்டு முழுக்க ஃபிசிக்கலான டாஸ்க்காகவே தான் வச்சுட்டு மிச்ச 2 டாஸ்க்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யோசித்து விளையாடுற மாதிரியே வச்சிடுறாங்க. எப்பயும் போல் இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா பாய்ஸ் டீம் அந்த டாஸ்க்கை வின் பண்ணிட்டாங்க. பிகாஸ் அது வந்து ஃபிசிக்கல் டாஸ்க்காக இருந்ததுனால கேர்ள்ஸ் டீமை ஈஸியாக தோக்கடிச்சு என்ன செஞ்சிட்டாங்க, உள்ளே வந்துட்டாங்க. ஜெஃப்ரி விளாண்டதை பார்த்து நம்ம ஜாக்லின் வந்து ஒரு மாதிரி சொன்னாங்க. பட் ஆனால் ரூல்ஸ் படி அப்படிலாம் எதுவுமே இல்லை, நல்லாவே வந்து கேம் விளாண்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும். இன்னொன்று சாச்சனா வந்து இந்த கேமில் கலந்துருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷிகா வந்து சொல்கிறாங்க. ஏன்னா சாச்சனாவுக்கு வந்து அந்தளவுக்கு ஃபிசிக்கலாக ஸ்ட்ராங் கிடையாது. பட் அந்த பொண்ணு உள்ளே போய் விளாண்டு திருப்பி இந்த டைமும் அடிபட்டு பாதிக்கப்பட்டு வெளியில் உட்காந்துருச்சு. ஸோ இதை தர்ஷிகா வந்துட்டு வெளிப்படையாக சொன்னாங்க. சவுண்டு சுனிதாவா மாதிரி சவுண்டு தெரிக்க விட்டாங்கன்னு அப்படின்னு தான் சொல்ல முடியும். சவுண்டுக்கு அழகாக சுனிதாவுடைய கேரக்டரை கொடுத்தாங்க, அன்ஷிதாவுடைய கேரக்டரை ஜாக்லின் கொடுத்தாங்க. இவங்க 2 பேருடைய ஷோ தான் நேற்று ஃபுல்லாகவே இருந்துச்சுன்னே சொல்ல முடியும். இங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சத்யா அருணுக்கு வந்துட்டு சத்யா அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. பட் அவங்க எக்ஸ்போஸ் பண்ணது பெருசாக எதுவுமே இல்லை. ஆனந்திக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா சவுண்டோடைய கேரக்டரை கொடுத்துருந்தாங்க. சவுண்டு என்னெல்லாம் வந்து சொல்லியிருக்குமோ அப்படிங்கிறத அப்படியே ஆனந்தி வந்துட்டு பார்த்திங்கன்னா செஞ்சு காட்டினாங்க. முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் ப்ரோவாக இருந்தாப்புல, விஷால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனாக இருந்தாங்க. எல்லாருமே இந்த 3 வார வீக்கில் எந்தெந்த விஷயங்கள்லாம் ஹைலைட்டடாக இருந்துச்சோ அந்த விஷயத்தை எடுத்து பேசுனது ரொம்ப நல்லா இருந்துச்சு. முக்கியமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அன்ஷிதா சுனிதா வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த சம்மந்தி விஷயத்தை சூப்பராக எடுத்து அடித்து உடைச்சாங்க. சவுண்டும் நம்ம ஜாக்லினும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மற்ற எந்த விஷயங்களும் பெருசாக நேற்று வந்து தெரியலை. இன்னைக்கு தான் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ப்ரோமோ பார்த்தா தான் தெரியும்.